என் பேர் சாந்தி. நான் ராயப்பட்டாவிலேருந்து வரேன். இது போல் வீசிங் ப்ராப்ளம் எனக்கு. இது ஒரு 3 வருஷமாக அதிகமாக இருக்குது. இப்போ எனக்கு அதில் தலை பலுவாக இருக்குது. சுவாசம் வர மாட்டுது. கோயின்னு இசுக்குது உள்ளுக்குள்ளே. அதை மூச்சு கொடுத்தா ரொம்ப சிரமமாக இருக்குது. சளி வெளியாக மாட்டுது. சும்மா கொஞ்சமாக வெளியாகும், லைட்டாக கொஞ்சம் தான் வரும் வெளியே, அதுக்கு மேலே வரல. இரும்புல் இருக்குது, சளி, தலைவலி இருக்கும், மூக்கடைப்பு இருக்குது, சுவாசம் வரல, அதிகமாக ஆகுது. மழை நாள் இல்லை, வெயில் நாளுன்னு இல்லைங்க, எப்பயுமே இருக்குது. அலர்ஜியாக இருக்குது. எதுனா தும்பு தூசம் வந்தாலும் எது நெடிப்பட்டாலும் ஆகாது எனக்கு. தொண்டை எடுத்துது, சுவாசம் வர மாட்டேது. மூச்சு திணறம், சுவாசமே வராது. நைட்டில் படுத்தா ரொம்ப இரும்புல், தலைபலு வந்துடும், தூங்கத்துக்கு முடியாது. எந்த நேரம் சுயுது. அது பார்த்தா உள்ளுக்குள்ளே ஒரு சவுண்டு வருது அதிகமாக, அதான் எனக்கு இதுவாக இருக்குது. எனக்கு வீசிங் ப்ராப்ளம் அதிகமாக இருந்தது. ஒரு 6-7 வருஷமாக அதிகமாக இருந்தது. இப்போ ரொம்ப கொஞ்சம் முடியாமல் இருந்து மருந்து வாங்கி சாப்பிட்டேன். 1 மாதமாக மருந்து வாங்கி சாப்பிட்டதும் கொஞ்சத்துக்கு கொஞ்சம் பரவாயில்ல. இப்போதைக்கு வீசிங் ப்ராப்ளம் நல்லா இருக்குது. அந்த இசுக்கத்து கொஞ்சத்துக்கு கொஞ்சம் நான் இல்லைங்க, நல்லா ஆகிடுது. ஆனால் இப்போதைக்கு எனக்கு தும்பல் அதிகமாக இருக்கும். தொண்டை அப்படியே கட்டனாப்பில் இருக்கும். வீசிங்க தொண்டை இருத்தும் அதிகமாக, தலை பலுவாக இருக்கும். அதெல்லாம் இப்போதைக்கு மருந்து சாப்பிட்டு பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா ஆகிடுதுங்க. முன்னெல்லாம் ரொம்ப சவுண்டு வருங்க வீசிங்கி. இப்போதைக்கு சவுண்டு இல்லை, ரொம்ப இறக்கல. ஆனால் அதிகமாக இப்போதைக்கு மருந்து சாப்பிட்டு நல்லா இருக்கேன். RJR Herbal Hospital.